மக்களே உஷாராக இருங்கள். இன்றை போலவே நாளைக்கும் பல மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க வானிலை ஆய்வு மையம். இதன்படி என்ன முக்கியமான மாவட்டங்கள், இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை காரணமாக என்ன மாற்றங்கள் நடக்க போது, என்ன முக்கியமான அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. இளமை இப்போ நம்ம பிரீஃபை பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய விவரங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே பல மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. ஆனால் இப்போ தமிழகத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு எந்தெந்த மாவட்டத்தில் மழை பெய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக மேற்கு திசை காற்று, அதாவது மேற்கு திசையில் வரக்கூடிய காற்று அதோட வேக மாறுபாடு காரணமாக தான் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் மழை இருக்கக்கூடும் சொல்லப்பட்டாங்க. முக்கியமாக நாளை நாட்கள், அதாவது நாளை நாட்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் ஆகிய 5 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. 2 நாட்களுக்கு முன்னாடியே 29, 30 ஆகிய தேதிகளில் 11 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. ஆனால் காற்றின் திசை மாறுபாடு காரணமாக தற்போது நாளை நாட்கள் 5 மாவட்டங்கள் சொல்லப்படுறாங்க. ஆனால் நாளை நாட்கள் காற்று மாறுபட்டுச்சு அப்படின்னா கட்டாயம் இந்த 5 10 மாவட்டங்களுக்கு மேலாக கூட மாறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே போன்று ஜூலை மாதம் 1 முதல் 3ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்துக்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசர் முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.